ஹலோ ஆல் வெல்கம் பேக். இன்னைக்கு ரொம்ப நாளாக லலிதாவி அப்படின்ற ஒருத்தவங்க ஸ்லைமில் ப்ளூ இங்கை மிக்ஸ் பண்ணுங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, கிளியர் ஸ்லைமை வச்சு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்க போது தான் வந்து இங்கை வந்து நம்ம வேக்சின் மூலியமாக வந்து நம்ம போட்டு காட்டலாம் ப்ளூ இங்கை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்திருக்கேன். கிளியர் ஸ்லைம், ஜெல்லி ஸ்லைம், அதுக்கப்புறமா வந்து ஹோம்மேடாகவும் வந்து இங்கு வச்சு நான் ஸ்லைம் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் வந்து வீடியோட எண்டிங்கில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோ வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு டாக்டர் ரேஞ்சில் ஒரு ஃபீலிங் வந்திருக்கு. எப்போவுமே நம்ம ஊசியை வச்சு வெறும் தண்ணி அடித்து தான் விளையாடுவோம். ஆனால் இந்த மாதிரி சிரிஞ்சி போட மாட்டோம். அந்த ஊசி மெயிலில் இருக்குதுல்ல, அது வந்து யூஸ் பண்ண மாட்டோம். தண்ணியை வச்சு விளையாடுவோம். இப்போ போட்டது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு டாக்டர் ரேஞ்சுக்கு செம்மையாக இருக்குது. எனக்கு ஜாலியாக வச்சு நானே விளையாடிட்டு இருந்தேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஸ்லைம் உள்ளே போடும்போது வந்து நிறைய இங்க்லாம் வந்து வெளியில் வருது. உள்ளே வந்து அதாவது உள்ளே பார்த்திங்கன்னா வந்து அப்சார்பே ஆகலை, உள்ளே வந்து இறங்கலை. நான் அப்படி தான் நினச்சேன். உள்ளே போயிட்டு அப்படியே சூப்பராக வந்து நரம்புலாம் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஆகும். பட் ஆனால் வரலை. அதுக்கப்புறமா இங்கை மிக்ஸ் பண்ணி பார்த்த பிறகு பார்த்திங்கன்னா செம்மையாக வேறு லெவலில் வந்துருக்கு பாருங்கள் நம்மளுடைய ஸ்லைம், இங்க் ஸ்லைம். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது தெரில, நல்ல அந்த கலரே வந்து செம்மையாக இருக்குது. கண்ணாடி கலரில் ஒரு நியான் கலர் ஃபினிஷிங்கில் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பபுள்ஸ் வருது, நல்ல ஒரு க்ரன்ச்சினஸ் கிடைக்கிது. நல்ல சூப்பராக வந்து ஸ்லைம் ப்ளஸ் இங்க் வந்து பயங்கரமாக வந்து மிங்கிள் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன விஷயம்னா வந்து இப்போ நான் ஜெல்லி ஸ்லைம் பண்ண போகிறேன் நெக்ஸ்ட்டு. ஸோ அந்த ஜெல்லி ஸ்லைம் வந்து நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 ஹார்ஸ் கழித்து நான் எடுத்து காட்ட போகிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். என்னோடய நெயில்ஸ் கிட்ட இருக்கிறதுலாம் அழுக்கு கிடையாது, அதே சேம் இங்கு தான். ஸோ ப்ளூ கலரில் இருக்கிறத ஜெல்லி ஸ்லைம் எடுத்திருக்கேன். ஏன் ப்ளூ கலரில் எடுத்தேன்னா இதுதான் என்கிட்ட இருந்துச்சு ஒரு 4-5 மாதமாக. அதாவது சேனல் ஸ்டார்ட் பண்ண போது வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணது இன்னும் வச்சிட்ருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ் யூஷுவல் வந்து இங்க் வெளியே வர ஆரம்பிச்சிது. அதனால் நல்ல உள்ள டீப்பாக வந்து நான் ஊசியை குத்துனேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொஞ்சம் கீழே வரைக்கும் வந்து பரவ ஆரம்பிச்சிது. அது மட்டும் இல்லாமல் ஜெல்லி ஸ்லைமில் இருக்கிறத விட வந்து கீழே நிறையவே வந்து லீக்கேஜ் வந்துடுச்சு. சரி ஓகே, இப்போ வந்து கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அந்த ஜெல்லி ஸ்லைம்லல. சூப்பராக இருக்குது இது கூட பார்க்குறதுக்கு. ஜெல்லி ஸ்லைம் ப்ளே பண்ணால் இந்த மாதிரி தான் நமக்கு கிளியும் டேர் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் கழிச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதோடைய ரிசல்ட் இந்த வீடியோட எண்டிங்கில் இருக்குது. திருப்பி அதையே பேசிகிட்டு இருக்கேன் நான், சாரி. இப்போ வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த பவுல் பார்த்திங்கன்னா இங்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுலேயே வந்து நான் கொஞ்சம் க்ளூவை ஆட் பண்ணுறேன். ஸோ இதுலேயே வந்து நம்ம ஸ்லைமை வந்து மேக் பண்ணலாம். இப்போ போரெக்ஸ் வச்சு தான் நான் வந்து மேக் பண்ண போகிறேன். இப்போயே சொல்லணும்னா நல்லா வந்து அந்த இங்க் ப்ளஸ் க்ளூ ரெண்டுமே வந்து நல்ல ஒரு மிங்கிள், நல்ல கலர் உள்ளே இறங்கணும்ல க்ளூக்குள்ளே. ஸோ அதனால் நல்லா ஃபஸ்ட்டு வந்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். அது கூடவே இப்போ பார்த்திங்கன்னா கிளிசரின் ஒரு 2-3 துளி வந்து நான் இதில் போடுறேன். கூடவே வந்து போரெக்ஸ் வாட்டரை ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் ஆச்சு இந்த ஸ்லைம் வரதுக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கிளியர் க்ளூவோடைய ரிவ்யூ கேட்டிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நம்ம கிளியர் க்ளூவோட ரிவ்யூ தான் வந்து வரும். நான் வந்து வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். ஸோ நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு நான் அதை அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த ஸ்லைம் எல்லாம் பார்த்திங்கன்னா அதோடைய ஜஸ்ட் ஒரு ரிவ்யூ வந்து நான் அந்த கிளியர் க்ளூ ரிவ்யூ கொடுப்பேன்ல, அப்போ வந்து நான் பேலன்ஸ் இருக்கா அந்த ஸ்லைம் எல்லாம் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இங்க் ப்ளஸ் ஸ்லைம் மிக்ஸ் பண்ணதுக்கு என்ன ரிசல்ட் வருதுன்ட்டு. இப்போ ஜெல்லி ஸ்லைமோட ரிசல்ட் பார்க்கலாம். ஜெல்லி ஸ்லைம் பாருங்களேன். ஆக்சுவலி வந்து 8 ஹார்ஸ் கழிச்சு நான் எடுத்திருக்கேன். பட் ஆனால் மிக்ஸ் பண்ணதுக்கு எந்த ஒரு அறிகுறி கொஞ்சம் கூட கிடையலை. லைட்டாக வந்து உள்ளே ஒரு டீப் அந்த இங்க் ப்ளூ கலரில் வந்து இருக்குது. பட் ஆனால் வந்து ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியுது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அக்கா வந்து அதே ஸ்லைமை தான் வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டு வந்து சும்மா போய் பேசுகிறாங்க. நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இதை வந்து ஜெல்லி ஸ்லைமில் இருக்க கலர் இங்க் போட்ட கலரு வந்து எங்கே போச்சுன்னு எனக்கே தெரியலை. டைம் லேப்ஸ் வீடியோ வச்சு தான் நம்ம வந்து பார்க்கணும் போல். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்து நார்மலாக ஆஸ் யூஷுவல் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு அதே மாதிரி பேக் டு நார்மலில் இருந்துச்சு. ஆக்சுவலி இதை எடுத்து ரிவ்யூ கொடுக்க போதே என்னோடய குட்டீஸ்லாம் வந்து இதை எடுத்துக்கிட்டாங்க. இந்த சந்திரமுகி படத்தில் வந்து பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் சார் சொல்கிற மாதிரியே வந்து இந்த ஸ்லைமில் வந்து இந்த இங்க் இருக்குது.